ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கிற இஸ்கான் டெம்பிள் அங்கே தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு வீக்கெண்ட் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஸோ பெங்களூரில் ஒரு நல்ல இடம் அப்படின்னு பார்த்தா இந்த இஸ்கான் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து விசிட் பண்ணியிருக்கோம். கிளாஸ்லாம் வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க, கோபுரத்தில் இருக்கிறோம். ஸோ நான் அவங்களுக்கு அங்கே போயிட்டு போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன், வாங்க போகலாம். இந்த இஸ்கான் டெம்பிள் நார்த் பெங்களூரில் இருக்க ஹரே கிருஷ்ணா ஹில் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. நம்ம உள்ளே போன உடனேவே இங்கே சானிடைசர் அண்ட் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு ஃபெசிலிட்டி வந்து பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக இங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், ஆனால் இப்போ கோவிட் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியான பேர் தான் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கான இடம். யூஸ்வலாக நம்ம ஊரில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி அந்த ரேக் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வந்து ஸ்லிப்பர்ஸ் வைப்பாங்க இல்லையா. இங்கே வந்துட்டு ஒரு கோணி பையில் ஸ்லிப்பர்ஸ் எல்லாத்தையும் போட்டு அப்படி தொங்க விட்டுறாங்க. தென் அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு டோக்கனும் கொடுத்துட்றாங்க. நம்ம போயிட்டு சாமிலாம் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஸ்லிப்பர்ஸ் வந்து வாங்கிக்கலாம் இந்த இடத்துலேருந்து. இந்த கோவில் மலைக்கு மேலே தான் இருக்குது. ஆனாலும் நம்ம எந்த ஒரு பாறையிலையோ இல்லை மண்ணிலையோ நடந்து போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்டேர்ஸ்லாம் போட்டு சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோபுரம், இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த கொடி கம்பம், இது எல்லாமே வந்து கோல்டு பிளேட்டட். தென் இதுக்கு உள்ளார இன்னொரு கோபுரம் இருக்குது, அதுவுமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டு பிளேட்டட். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் இதுக்கு மேலே வந்துட்டு வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா ஷூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் பண்ண முடியல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாக வந்து மார்பிள்ஸ்லாம் போட்டு அந்த சாமி இருக்கிற அந்த கருவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு பிளேட் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து கிருஷ்ணரும் ராதையும் இருக்கிற மாதிரியான சிலைங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக தான் இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஷூட் பண்ண முடியல. நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு சாப்பிட்ற ஐட்டமாக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. லைக் இதெல்லாம் வந்துட்டு நம்ம காசு கொடுத்து அங்கேயே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். லைக் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நம்ம ஊர் கடத்தெருவுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்துட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து மேங்கோ ரசகுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் வந்து பார்த்தோம். பேரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால சரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே அதை சாப்பிட்றதுக்கு மேங்கோ அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பட் இதில் வந்து உண்மையாகவே மேங்கோ போட்டிருக்காங்களா இல்லை மேங்கோ எசன்ஸ் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கவே முடியல. பட் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு.
இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே நடந்து வந்தோம். சூப்பரான ஒரு தெப்பக்குளம் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அங்கேயே வாங்கி பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அந்த இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு தெப்பக்குளம் மாதிரி தான் இருக்குது. அணக்குளமாக இல்லை சும்மா அழகுக்காக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. பட் நம்ம ஊரில் கோவில் பக்கத்தில் இந்த மாதிரி குளம் வந்தால் தெப்பக்குளம் தான் சொல்லுவோம். பட் இங்கே வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த கோபுரத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாஸ் வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பெங்களூரில் கிளைமேட் வந்து சொல்லவே வேணாம், சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட வெயிலே இல்லாமல் பொறுமையாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் பெங்களூர் போனீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணலாம் உங்கள் ஃபேமிலியோட. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then, டாடா பாய் பாய் ஃப்ரம் வினய்.